ரிமோட்டில் யூஸ் பண்ணி பார்ப்போமா? போடலாம். என்னடா கருப்பாக ஏதாவது கறி உண்ட மாதிரி சூப்பர் வேணாம். இது இல்லையே மாத்திரை மருந்தாட்டம் இருக்குது. மாத்திரை மருந்து இன்னும் ஸ்க்ரூ தனி. ஓ, இதில் ஸ்க்ரூ கழட்ட வேண்டிய வேலை வர வைக்கல, வர இல்லையே. ஆக்சுவலாக ரிமோட் ஃபேன் இல்லைன்னு நினைக்கிறேன். ரிமோட் ஃபேன் தானே? ரிமோட்டை காணும். இதாக இருக்குமா? ம், சூப்பர் ஃபேனும் கிராம்டன் ஃபேன் வாங்குற இடத்துல தான் வாங்குவாங்க போல். இந்த இது இதில் எப்படி போட்டிருக்கோம்.
சூப்பர் மேன் லைட் எரியுது. ரிமோட்டில் யூஸ் பண்ணி பார்ப்போமா? இப்போ என்ன இது என்ன டவுன் பட்டன் ஸ்லீப்பிங் டைம், இது என்னன்னு தெரியலையே. இது என்ன நமக்கு பார்ப்போமா? அது என்ன எந்த இண்டிகேஷன் அதுப்பா ஃபுல் ஸ்பீடு ஓடுமா? தெரியலையா? சத்தம் கிட்டா ஆஃப் பண்ணி பார்ப்போமா? சரி, ஓகே, ஆஃப் ஆயிடுச்சு. பரவாயில்ல. சூப்பர் மேன் லைட் எரிஞ்சிட்டே இருக்குது. ஆன் பண்ணி பார்ப்போமா? heavy feed